ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போனால் நம்மள்ட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா இந்த ஃபேன்சி கோழி, அப்புறம் புறா, குருவி, அப்புறம் கோழி இதெல்லாம் என்னென்ன ஸ்டாக் புதுசாக வந்திருக்கு, மீன் எல்லாமே பார்க்கலாங்க. இது பாருங்கள், இந்த ஃபேன்சி கோழி இப்போ ஒரு புதுசாக ஒரு பேர் வந்துச்சு, நல்லா ப்ரீடிங் பேராகவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பொட்டை வந்து ஒரு 3.5 கிலோக்கு பக்கமாக இருக்குது, நல்லா பெருவடை பொட்டை. இதுவும் நல்லா ஒன்று இப்போ ஸ்டாக் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொட்டை ஒன்று கிளிமுக்கில் ஒரு பொட்டை இருக்குது, நல்லா வாழோடையே இருக்குது. இது முட்டை வச்சிட்டு இருக்குது, நல்ல பொட்டை தாங்க. இது பாருங்கள் வால்லாம் எப்படி இருக்குன்னு. சேவலும் ஒன்று ஸ்டாக் இருக்குது, போன வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த சேவலும் இப்போ ஸ்டாக் இருக்குங்க, எப்படி பேராகவே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னூர்ஸ் வந்து ஒரு 4 பேருக்கு பக்கமாக வந்திருக்கு, 4-5 பேருக்கு பக்கமாக வந்திருக்கு. ப்ளூ எல்லோ சைடு பைனாப்பிள்லாம். இதில் தான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். எல்லாமே டிஎன்ஓடே இருக்குது, எல்லாமே க்ளோஸ் லிங்க் தான், நல்லா டிஎன்ஓடே இருக்குது. எதாவது வேணும்னா சொல்லுங்கள், பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே பேர்டெலாம் நல்லா தெளிவாக இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே அடல்ட் பேர்டு தான், 1 இயர் 2 இயர்ஸ் அந்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸும் ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. நல்ல பேர்டெலாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, எல்லா கலர்லேயுமே இருக்குது ஸ்டாக். இப்போ ஸ்பேங்கிளு, டஃப்டு, க்ரஸ்டட்லாம் கூட இருக்குது, எல்லாமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடக்நாத் வந்துருக்கு, இது ஒரு 4 ஃபீமேல் மட்டும் வந்துருக்குது. கடக்நாத்துலேயும் நல்லா ஒரு கோழி ஒரு 1.5 கிலோ 1.25 கிலோ தான் இருக்கும். இது ஒரு 4 ஃபீமேல் இருக்குது, இதெல்லாம் ரேட்டு கம்மி தான். அது பார்த்திங்கன்னா கத்திக்கட்டில் ஒரு ஜோடி குட்டி வந்திருக்குது, சிக்ஸு ப்யூர் ஒயிட்டு, நல்லா இருக்குது. இது இப்போ ஒரு ஜோடி சிக் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு கத்திக்கட்டு சிக்ஸ் இருக்குது, வேணா அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ எடுக்கல நான் வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ளவுன் நைஃப் ஒரு பேர் எடுத்திருக்கேன். இது பாருங்கள் நல்லா இருக்குது, நல்லா செம்ம சைஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி பக்கமாக இருக்குது ஒரு மீனும், நல்லா இருக்குது. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இப்போது ஸ்டாக் இருக்குது நம்மள்ட்ட, ஒரு பேர் மட்டும் இருக்குது. சரி எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு பேர் மட்டும் எடுத்துருக்கேன் இப்போதைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.